ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹல்வா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான சுவையான இந்த ஹல்வா ரெசிபி எல்லாத்துக்குமே, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப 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 பிடிக்குங்க. இந்த ஹல்வா பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் சூப்பராக நம்ம அழகாக வீட்டில் செஞ்சு எடுத்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் எந்த கலருமே சேர்த்தலைங்க, நேச்சுரலாக கலரை நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஹல்வா எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு 10 பாதாமை ஸ்டார்டிங்லேயே ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை இந்த தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக அல்வா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நான் பாதாம் தோலை நீக்கிட்டேன். அதோட ஒரு 4-5 முந்திரியும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் எந்த கப் எடுத்துக்கிறீங்களோ அதில் தான் நம்ம தண்ணி, சுகர் எல்லாமே நம்ம அளக்க போகிறோம். அளவு அதை வச்சு தான் எடுத்துக்க போகிறோங்க. இப்போ இதில் 1.5 கப் வாட்டர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் கீழே போய் தேங்கி நின்றுடும். நல்லா அதை கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு கடாயில், நான் சின்ன கப்பில் எடுத்திருக்கேன், ஆனால் அளவு பார்த்திங்கன்னா 1.25 கப் சுகர் எடுத்திருக்கேங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் எடுத்த கப்பில் அளவு பார்த்திங்கன்னா 1.25 கப். இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நான் எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா கேரமல் செய்கிறதுக்காக எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம கடாயில் எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையில் 1.25 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் கலர் எதுவுமே சேர்த்துக்காமல் நம்ம கேரமல் பண்ணி இதில் சேர்த்து ஒரு ப்ரௌன் கலராக நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போ நான் இதை ஸ்டவ்வில் வச்சுக்க போகிறேங்க. நான் ஸ்டவ்வில் வச்சு இதை கலந்து விட்டுட்டே இருக்கேன். ஒரு சைடு நம்ம கேரமலும் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. பாருங்கள், நம்ம கேரமல் ரெடி ஆகிடுச்சு. இப்போது இந்த சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி ஒரு பிசுக்கு பதத்தன்மை வந்தால் போதுங்க. நமக்கு இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கேரமலை இது கூட கலந்துடலாம். கேரமல் லைட் ப்ரௌன் வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இல்லைன்னா ஒரு கசப்பு தன்மை வந்துடும். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து கலந்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவரை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்து விட்டுட்டே வரும்போது கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கிளறி கொடுத்தே இருக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு சேர்ந்து வருது ஹல்வா. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் நெய் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 4 டீஸ்பூன் நெய் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அடுத்ததாக இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் நான் நல்லா கிளறி விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நெய் சைடில் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நான் கிளறி எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி, பாதாம் இது எல்லாத்தையும், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக நமக்கு இந்த ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதை ஒரு பவுலில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. நான் இப்போ அதில் சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் வச்சு ஈவனாக தடவி விட்டுருங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் பாதாமும் முந்திரியும் தூவி விட்டுக்கிறேங்க. ஒரே ஈவனாக ஸ்பூன் வச்சு நல்லா தட்டி விட்டுடுங்க. இதை நல்லா ஆற வச்சிடலாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அல்வா வந்து சூப்பராக ஆறி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் இந்த அல்வாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஹல்வா விழுது பாருங்கள். அழகாக ரெடி ஆகிடுச்சு நம்ம அல்வா. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அல்வா ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.